அமெரிக்காவின் மெயின் நகரில் லூயிஸ்டன் என்னும் பகுதியில் 3 வெவ்வேறு இடங்களில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 22 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஒரே நேரத்தில் மெயின் நகரின் உணவகம், வால்மார்ட் விநியோக மையம், மதுபான விடுதி என பல இடங்களில் துப்பாக்கிச் சூடு நடந்ததையடுத்து போலீசார் பொதுமக்கள் வெளியில் வரவேண்டாம் என்று கோரிக்கை விடுத்தனர். துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக ஆட்-ரோஸ்கோகின் நகர காவல்துறை சந்தேக நபரின் 2 புகைப்படங்களை வெளியிட்டது. அதில் அந்த மர்ம நபரின் கையில் ரைபிள் துப்பாக்கியுடன் இருப்பது பதிவாகியிருந்தது. அந்த புகைப்படங்களை பொது வெளியில் பகிர்ந்த நகர ஷெரீப், படத்தில் இருப்பவர் தொடர்பான தகவல் தெரிந்தால் பகிரும்படி பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இந்நிலையில் துப்பாக்கியுடன் இருந்த நபரின் பெயர் ராபர்ட் ஹார்ட் என்பது தெரிய வந்துள்ளது. 40 வயது மதிக்கத்தக்க அந்த நபர் ஆபத்தான நபராக காவல்துறை அறிவித்துள்ளது. அந்த நபர் இன்னும் காவல்துறையில் சிக்காத காரணத்தால் மெயின் நகரம் உச்சபட்ச பாதுகாப்பு வலயத்துக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்கள் அனைவரும் மத்திய மெயின் மருத்துவ மையத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவமனையும் அதனை உறுதி செய்து அறிக்கை வெளியிட்டுள்ளது.